அம்மா நீ அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு கீரை வடை செஞ்சு கொடுத்தலாமா? ஆமா, அந்த வடை சூப்பரா இருந்ததுமா. அதுவும் டீயும் போட்டு கொடுமா. இப்ப ஈவினிங்கா? கொஞ்சம் ஒரு 1/2 hour வெயிட் பண்ணு. பால் இல்ல. 1/2 hour? நீ போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வா, சரியா? நான் அதுக்குள்ள அந்த வடை ரெடி பண்ணி வச்சுறேன். நீ வந்தோடனே வடை கொடுத்துறேன், அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுக்குறேன், சரியா? சரி, ஓகே. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான கீரை வடை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கீரை வடை அப்படின்னா இந்த கீரையை பற்றி சொன்னீங்கன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு அற்புதமான கீரை, முடக்கற்றான் கீரை. ஸோ இந்த கீரையை எப்படி சாப்பிட்டாலும் கசக்கும், ஆனால் நீங்கள் வடையில் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். முடக்கத்தான் கீரையை விற்கிற அம்மாவே என்கிட்ட எப்படிம்மா நீங்கள் அடிக்கடி வாங்கிட்டு போகிறீங்க, கீரையில் என்னதாம்மா செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ கீரையில் நிறைய வகைகள் இருக்குது. எந்த வகையான கீரையாக இருந்தாலும் நீங்கள் மசால் வடையில் கீரையை போட்டு செஞ்சிட்டிங்கன்னா பசங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அந்த கீரையும் அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் நிறைய ரெசிபிஸ் பண்ணுவேன். தோசை அடிக்கடி ஊற்றி கொடுப்பேன், தோசையும் சாப்பிட்ருவாங்க. இந்த கீரை தோசைக்கு வந்து தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த கீரை வடை மசால் வடை சும்மாவே சாப்பிட்றலாம். நாங்கள் வடைக்கெல்லாம் எப்பயுமே சட்னிலாம் வச்சு சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை வடைக்கு முடக்கத்தான் கீரை கொடி மாதிரி இருக்கும் தெரியுங்களா? இது வந்து கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. முடக்கு அற்றான் கீரை முடக்குக்கு வலிக்கும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வலியெல்லாம் இதில் சூப்பராக சரியாகும். வயசானவங்க அதிகமாக இதை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. 40 வயசுக்கு மேலே முட்டு தேய்மானம் ஆயிடுச்சு, எலும்பு தேய்மானம் ஆகனால இதை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ குழந்தைங்க சாப்பிட தேவையில்லைன்னா குழந்தைங்களும் கண்டிப்பாக சாப்பிடணும். குழந்தையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களும் ஹெல்த்தி ஆயிடுவாங்கல்ல. ஸோ அப்போ நம்மளும் சாப்பிட்ட மாதிரி ஆயிரும், அவங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம கீரை கடைசல் பொரியல் அந்த மாதிரிலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சட்னி தோசை வடை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ மசால் வடைக்கு நம்ம என்னெல்லாம் போட்டால் இருப்போம், பச்சை கலர்ப்பு ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு அதில் உப்பு பூண்டு பெருஞ்சீரகம் மிளகாய் பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா குறப்பாக ஓட்டி எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் வாசனைக்காக கொத்தமல்லி கீரையும் புதினா கீரையும் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முடக்கத்தான் கீரையும் சேர்த்து குறப்பாக ஓட்டி எடுத்துக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ண முடிஞ்சால் கட் பண்ணி போட்டு கூட நம்ம சுடலாம். நான் லைட்டாக ட்ரிப் பண்ணலான்னு தான் போனேன். அது ஆக்சுவலாக சிக்கிக்கிட்டு ஒழுங்காக இதாகலை. கொஞ்சம் பெருசாக போட்டுட்டேன். நான் அலசி வச்சுருந்தேன், அதை அப்படியே போட்டேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டும் நம்ம மாவில் பிசைஞ்சிக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு முருங்கைக்கீரை சைஸுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டால் மிக்சியில் போடணும்னு அவசியம் இல்லை. சிசர் வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம், இல்லை அருவாமனை வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மசால் வடைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதில் கீரையை போட்டு பிசைஞ்சோ அல்லது ஒரு ட்ரிப் பண்ணியோ மிக்சியில் அழகாக நம்ம வந்து ஹோல் போட்டு வடை சுட்டோம்னா சூப்பராக மொறுன்னு நல்ல மொறுன்னு இருக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது என்னென்னா யாருக்குமே நம்ம சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா இது யாருக்குமே என்னன்னே தெரியாது. சூப்பராக சாப்பிட்ருவாங்க பசங்க, குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே சூப்பராக சாப்பிட்ருவாங்க. பெரியவங்களுக்கு வேணால் கொஞ்சம் மொறுமொறுப்பு கம்மியாக எடுத்து கொடுத்துக்கலாம். வயசானவங்க இருக்காங்கன்னா ரொம்ப மொறுன்னு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பசங்க தானே மொறுன்னு கேட்பாங்க. நம்ம சாஃப்டாகவே கொஞ்சம் எடுத்து அவங்களுக்குலாம் கொடுத்துடலாம். பெரியவங்களுக்கு சாஃப்டாக எடுத்து கொடுத்துட்டு சின்னவங்களுக்கு கொஞ்சம் மெருவாக வேக வச்சு கொடுத்தோன்னா ஸோ அவங்க கிறிஸ்பியாக தானே கேட்பாங்க ஃப்ரை பண்ணும்போது எதாக இருந்தாலும். ஸோ அதனால் அப்படி இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களா என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் செய்யலை அப்படின்னா அவசியம் முடக்கற்றான் கீரை நிறைய கடைகளில் தெருவுலாம் விற்கும். எங்கள் கடைக்கு ஒரு அம்மா வந்து வயல்லேருந்து வேலை செஞ்சுட்டு வரும்போது கட்டைப்பையில் உருண்டையாக கட்டி ஒரு கட்டு 10 ரூபான்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. வந்து கீரை தேவை இருக்கோ இல்லையோ அவங்கக்கிட்ட வாங்கணும் 10 ரூபாயை கொடுத்து அப்படிங்கிறதுனால நான் வாங்கிடுவேன். கடை தேடி வராங்க, ஸோ வீடு தேடி வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அவங்க கஷ்டப்பட்டு ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதுக்காக வாங்கி இதை பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். 1 வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த வடையை அவசியம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஒரு முக்கியமான விஷயங்க, சாமி ரூமில் இருக்க குபேர பானில் இருக்கக்கூடிய தானியங்களை நீங்கள் என்னதான்க்கா செய்வீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அது எல்லாமே நம்ம எடுத்து சமையலுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி குபேர பானையில் இருக்க பருப்பை எடுத்து தான் நான் இந்த வடை சுட்டேன், மசால் வடை சுட்டேன். திரும்ப வந்து ஒரு என்றைக்கு எடுத்தாலும் எடுத்துக்கலாம். திரும்ப வைக்கும்போது நம்ம வெள்ளிக்கிழமை ஃபுல் பண்ணி வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். சுக்கிர திசையில் சுக்கிர ஓரையில் வந்து நம்ம சாமி கும்பிடலாம். இப்போ இந்த குபேர பானையில் இருக்கக்கூடிய பருப்பை கொட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பருப்பில் தான் நான் அந்த வடை சுட்டேன். ஸோ அதுதான் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு முன்னாடி சொன்னால் புரியாதுன்றதுனால லாஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், நினச்சி இதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் கொத்தமல்லி, அந்த பருப்பு வடையை செய்கிறதுக்கு கொத்தமல்லி புதினா, மசால் வடைக்கு தேவையான உப்பு பெருஞ்சீரகம்
வெங்காயம், பூண்டு, மிளகாய், ஸோ இதெல்லாம் எண்ணெய்ச்சிட்டு பெருங்காயம் ஒரு சிட்டிகை இதெல்லாம் சேர்த்து தான் அந்த மசாலா வடை சுட்டேன். ஸோ பூஜை அறையில் வச்சு படைக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நம்ம எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு திரும்ப ரீஃபில் பண்ணி பூஜை பண்ணலாம். நன்றி.